सोनी कौन कर डायरी देखुची केबे जीवन में देखिनी तो कोबी पकड़ा बने खाइबू? फूलकोबी हाँ फूलकोबी அண்ணன் மன்னால் தும்பிட்டு நெல்ல இருட்டில் சிட்டி வாழும் ராஜாவுக்கு எல்லாரும் சொல்ல இவனை தொழுவானாயும் ஜனத்திறக்க காலம் எடுத்து வச்சால் சொர்க்கம் போலும் மன்னர் அண்ணன் தனி நாடன் கொல மல்லும் அண்ணன் தனி நாடன் கொல மல்லும் कोबी पकड़ा ए सोनी हेलो अन्ना कुछ खाई कहलु பேனா கத்தி கொண்டு வித்யாரம்பம் குத்து ஹரி ஸ்ரீ தோக்கின்